வீடியோவில் தையல் மிஷினை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னாக்கா இதுக்கு எப்படி ஆயில் போடுறது, எந்தெந்த பார்ட்ஸுக்கு போடணும், அதை எப்படி போடணும், அதாவது இந்த தையல் மிஷின் தலையோட ஹெட்டில் உள்ள பிளேட்டை கழட்டி எப்படி போடுறது, நீடில் பிளேட்டில் வந்து கழட்டிட்டு அதை எப்படி ஆயில் போட்டு திருப்பி மாட்டுறது, கைடு கழட்டுறது எப்படி, நீடில் கழட்டுறது எப்படி, மாட்டுறது எப்படி, அதே மாதிரி அடியில் இன்சைடில் என்னென்ன பார்ட்ஸுக்கு நம்ம ஆயில் கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக வந்து இந்த தையல் மிஷினை எப்படி புதுசாக மிதிக்கிறவங்க எப்படி மிதிச்சா ஈஸியாக கற்றுக்கலாம், பழகலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாமின் போடுறது, நூல் எப்படி போடுறதுங்களை பற்றி மொத்தமாக பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் ஆபத்தமிழ் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். தையல் மிஷினில் க்ளீனிங்கில் மிஷினை தலையை க்ளீன் பண்ணுவோம், டேபிள் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் வந்து அடியில் டேபிளுக்கு அடியில் வந்து க்ளீன் பண்ணுறதில்ல. ஆனால் வந்து மெயினாக வந்து இதில் வந்து நம்ம சில இந்த பூச்சிங்க இதெல்லாம் வந்து போய் டஸ்ட்லாம் படிஞ்சிடும். ரெண்டாவது ரொம்ப நாள் அதிலே போய் டஸ்ட்டுலாம் படிஞ்சு ரொம்ப அழுக்காயிடும். அப்படி வைக்கக்கூடாது. எப்போதுமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டியாவது ஸ்டாண்டை க்ளீன் பண்ணணும். இந்த டேபிளுக்கு அடியில் ஸ்டாண்டு, இந்த இரும்பு ஸ்டாண்டு, இந்த வீலு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு அப்பப்போ க்ளீன் பண்ணணும். அந்த பேரிங்களுக்கும் நம்ம வந்து ஆயில் போட வேண்டியிருக்குது. அப்போ தான் வந்து இந்த பண்டல் ஓட்டுற மிஷின் வந்து நல்லா அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகும். அதே டைமில் கண்டிஷனில் இருக்குதா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் ஸ்டாண்டை கண்டுக்கவே மாட்டாங்க, அதுவாக கலண்டு விழுகிற வரைக்கும் கூட அப்படியே விட்டுருவோம். அப்படி இருக்கக்கூடாது. எப்போதுமே வந்து டேபிள் வந்து அடியில் க்ளீன் பண்ணிவிட்டு, அதே மாதிரி இந்த இரும்பு ஸ்டாண்டு, அதே மாதிரி வீல் வந்து எல்லாமே இதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் ஆயில் போடணும். எப்போதுமே ஆயில் வந்து போடுறது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தான் போடணும். எப்போதுமே க்ளீன் பண்ணால் போடவே கூடாது. இந்த ஆயில் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னாக்கா தையல் மிஷின் விற்கிற கடையில் கிடைக்கும். ஸ்பேர் பார்ட்ஸு விற்கிற கடையிலையும் கிடைக்கும். இது மாதிரி தையல் மிஷினுக்குன்னு ஆயில் இருக்கும். அந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும். அதே டைமில் ஸ்மூத்தாகவும் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு மிஷின் நல்லாயிருக்கும். ரன்னிங் கண்டிஷனில் வச்சுக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்கள் ஏரியாவில் இது கிடைக்கல அப்படின்னு பட்சத்தில் நம்ம வீட்டிலையே வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அதாவது எமர்ஜென்சிக்கு இது வந்து நான் வந்து இதுதான் போகணுன்னு சொல்ல முடியாது. இப்போ சப்போஸ் நம்ம வந்து இப்போ கடையில் வாங்க முடியல, நம்ம ஏரியா கிடைக்கல அப்படின்னாக்கா, தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 50 மில்லி அப்படின்னாக்கா அதில் வந்து கெரசின் ஒரு 25 மில்லி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது அது மாதிரி 100 மில்லி ஆயில்னாக்கா ஒரு 50 மில்லி கெரசின் அப்படி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து மிஷினுக்கு யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்தளவுக்கு வந்து மிஷின் வந்து ஸ்மூத்னஸ் இருக்காது. ரெண்டாவது கொஞ்சம் அழுக்கெலாம் படிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இந்த கிருஷ்ணா கெரசின்னு சொல்லுவோம், மண்ணெண்ணெய், அதையும் 1:50, அதாவது 1க்கு பாதி அப்படிங்கிற லெவலில் கலந்துக்கிட்டு நம்ம வந்து மிஷினுக்கு யூஸ் பண்ணோம்னாக்கா மிஷின் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா நைஸாக போகும் மிஷினு. அதே மாதிரி இப்போது மிஷினோட தலையை க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் வந்து சுத்தமாக ஒரு நல்ல துணியை எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி மிஷினை சாய்ச்சிக்கிட்டு மிஷினோட தலையோட அடியிலையும், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, அந்த மிஷின் தலையில் இந்த பிளேட்டு இதை கழட்டிட்டு இந்த தலை ஹெட்டு இதுக்குள்ளே எப்படி வந்து பார்ட்ஸுங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த பாருங்கள், பிளேட்டில் எவ்வளோ ஒரு கிரீஸ்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாததுனால. இந்த க்ளீனிங் வந்து மாதத்தில் ஒரு நாள் வச்சுக்கலாம். இது மாதிரி பிளேட்டை கழட்டி க்ளீன் பண்ணுறதுலாம் நம்ம ரெகுலராக மிஷின் தைக்கிறோம் அப்படின்றப்போ அது வந்து மாதத்துக்கு வாட்டி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து உள்ளே கொஞ்சம் காட்டன் துணியை வந்து உள்ளார மாதிரி கொஞ்சம் நொந்தி நல்லா விட்டுட்டு, இல்லைன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ ஏதோ வச்சு கொஞ்சம் நல்லா துணியை வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டஸ்ட்லாம் வந்து இது மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தட்டி எடுத்துடலாம். நல்லா அழுக்கு நல்லா போயிடும். எடுத்த உடனே ப்ரெஷ் வச்சோம்னாக்கா ஆயில்லாம் அந்த ப்ரெஷ்லையும் ஒட்டிக்கிட்டு அந்தளவுக்கு வரும். அடுத்தடுத்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாயிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு துணியை வச்சு அதில் உள்ள ஆயில் கிரீஸ் எல்லாத்தையுமே வந்து ஒத்தி எடுத்து நல்லா தடுத்து எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் டஸ்ட்டு விழுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பார்த்துக்குங்க. இதே மாதிரி தான் இது வந்து மேலே வந்து மிஷினோட தலை உள்பகுதியில் உள்ள பாகங்கள், டேக்கப் லிவரு, இது மாதிரி
பார்ட்ஸ்லாம் இருக்குது. நீடில் பாரு, கைடு பாரு எல்லாமே இருக்குது. அதோட ஜாயிண்டான ராட்லேருந்து வர்ற மூவிங் பார்ட்ஸுக்கெலாம் வந்து ஆயில் போடணும். அந்த பாருங்கள், அது எங்கெங்கே போகிறோன்னு பார்த்துக்குங்க. இந்த பார்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக வந்து ஆயில் விடணும். ஒரு ட்ராப் விட்டால் போதும். இதெல்லாம் வந்து ரொம்பவும் விட்டோம்னாக்கா துணியில் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதனால் ஒரு ட்ராப் இது விடுறது வந்து அட்லீஸ்ட் ஒரு 15 நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி விடுறது நல்லது. அதுக்கு மேலே அடிக்கடி விடணும்னு அவசியம் இல்லை. அப்புறமா காஞ்ச பிறகு விட்டால் போதும். இதில் வந்து மூவிங் பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம காட்டுற மாதிரி ஆயில் போட்டுக்குங்க. உடச்சிட்டு தான் ஆயில் போடணும் எப்போதுமே. அதே மாதிரி பேடு ராடோட தலை, நீடில் பார் தலை, நீடில் ராடு, அதோட நட்டு மேல் பகுதி, இந்த டேக்கப் லிவரோட அட்டாச்சிங் பண்ண இடம், இது இடங்கள்லாம் வந்து ஆயில் விடணும். ஸ்மூத்தாக இருக்கும். ஒயிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணுறது அன்னைக்கு ஒயிட்டு ஷர்ட்டு தைக்கக்கூடாது, ஒயிட்டு ட்ரெஸ் தைக்காதீங்க. ஆமாம், டார்க் கலரு ட்ரெஸ் தைக்கிறப்போ இதை மாதிரி தலைக்கு வந்து தலையில் உள்ள பார்ட்ஸுங்களுக்கு நம்ம வந்து ஆயில் போடலாம். ஒயிட்டு துணி தைக்கணுன்னாக்கா அன்னைக்கு வந்து இது மாதிரி ஹெட்டில் வந்து கழட்டி க்ளீன் பண்ணி ஆயில் போட வேணாம். அது மாதிரி வேலையாக இருந்தால் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு மறுநாள் போட்டுக்குங்க. ஒரு நாளுக்கு மட்டும், ஏன்னா கொஞ்சம் அதில் வந்து டஸ்ட்லாம் இருந்தால் கொஞ்சம் ஆயிலெலாம் லீக்கேஜ்லாம் லேசாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியும் அவசியமாக நீங்கள் போட்டிங்கன்னா நீடில் பாரில் வந்து ஒரு துணியை வச்சு கண்ணு துணி வச்சு கட்டிவிடுங்க. இதே மாதிரி மறுபடியும் டைட் பண்ணிடணும். இது மாதிரி தான் ஹெட்டு க்ளீன் பண்ணி தலையை, மிஷினோட தலையை க்ளீன் பண்ணி ஆயில் போடுறது இந்த மெத்தடில் தான் போடணும். இதோட சின்ன மிஷினோட டென்ஷன் என்னன்னாக்கா, இது வந்து நம்ம தைக்கிறது பக்கத்துக்குமே இருக்குது டென்ஷன். இதில் வந்து இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் கால்ட்டு நம்பாங்க பிளேட் அந்த சைடில் இருக்கும், பிளேட்டில் இருக்கும். அதாவது அதை டென்ஷன் பிளேட்டோட அட்டாச்சிங் பண்ணி விட்ருப்பாங்க தனியாக. அவ்வளோதான் வித்தியாசம். சின்ன மிஷினுக்கும் பெரிய மிஷினுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன அது பெரிய மிஷினை காட்டுறீங்களா அப்படின்னா அதுதான். நீடில் கழட்டி, நீடிலாம் கழட்டிட்டு இந்த நீடில் பிளேட்டு, அந்த மிஷின் பிளேட்லாம் கழட்டி கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். பல்லு அந்த பல்லு இருக்கு இல்லைங்களா, பல்லு எடுக்கலாம் கூட டஸ்ட்டு ஓவராக ஜாம் ஆகிருக்கும். இது எப்படி கழட்டுன்னு பார்த்துங்க. ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக கழட்டிடலாம். இது நார்மலாக வந்து நம்ம இந்தியன் மெத்தடில் எப்படி கழட்டுறோமோ அதே மாதிரி தான். ஆமாம், அந்த நட்டெலாம் அதில் டைட் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அதெல்லாம் தொலைஞ்சு போய்டும், ரொம்ப இது பண்ண முடியாது. இப்போ இந்த பிளேட்டை லேசாக தள்ளிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அந்த நீடில் பிளேட்டை கழட்டிடலாம். இது வந்து நான் ஸ்க்ரூ ட்ரைவர் கொஞ்சம் நீளமாக இருந்தால், ஒரு அடி லெத்தில் உள்ள ஹைப்பிடி உள்ள ஸ்க்ரூ ட்ரைவர்னாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எப்போதுமே 2 ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. பெஸ்ட்டு சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. சின்னது வந்து நீடில் மாட்டுறதுக்கு, இது மாதிரி பெருசு வந்து இது மாதிரி மெயின்டெனன்ஸுக்கு. 2 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டோம்னாக்கா பிளேட்டு தனியாக வந்துடும். அதுலேயும் வந்து டஸ்ட் இருக்கும். கழட்டியாச்சு. அதில் பாருங்கள், அதில் கூட டஸ்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதுக்கு அதாவது ஆயிலும் டஸ்ட்டும் சேர்ந்து க்ரீஸ் மாதிரி ஆகிடும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் துணியை வச்சு க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி பார்த்தீங்களா, இந்த கேப்பெல்லாம் வந்து ஆமாம் நூல் வந்து பஞ்சு மாதிரி ஆகி அது வந்து அதில் வந்து படிஞ்சிருக்குது பாருங்கள். ஒரு ஊசி வச்சு, மோட்டார் ஊசி வச்சு அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடணும் சுத்தமாக. அவ்வளோதான், பெரிய வேலையே கிடையாது க்ளீனிங். அப்படி இதெல்லாம் வந்து 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி நான் பண்ணுறது பெஸ்ட்டு. எல்லாமே வந்து ஒரு நீடில் வச்சு தான் அந்த இடத்துல எடுக்க முடியும்னா, அதனால் பிக்னடி பெரிய ஊசி, மோட்டார் ஊசி வச்சு எடுங்க. க்ளீன் பண்ணிட்டு நம்ம டேட்டை க்ளீன் பண்ணி கழட்டி க்ளீன் பண்ணிட்டால் அப்படியே அடியிலையும் மிஷினை தூக்கிட்டு அடியிலையும் க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி ஆயில் போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். அது பாருங்கள், மிஷின் வந்து ஃபுல்லாகவே தூக்கிடுறேன் நான். அப்படியே இந்த கிளாம்ப்லேருந்து ஃபுல்லாகவே தூக்கிடுறேன். இது வந்து நம்ம அடியில் வந்து ஃபுல்லாக இதே மாதிரி பார்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். இதையும் க்ளீன் பண்ணணும். இடுக்கெலாம் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு துணியை வச்சு கம்ப்ளீட்டாக நான் வந்து மோஸ்ட்லி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன் ஒரு 10 நாளைக்கு வாட்டி இன்சைட்லாம். அதில் வந்து ரொம்ப டஸ்ட்டு கிடையாது. இதே மாதிரி க்ளீன் பண்ணணும்.
கேப்லாம் வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி எதனா ஒரு இதை வச்சு அதுக்குள்ளே துணியை வச்சு தள்ளி அனுப்புனாக்கா நம்ம எடுத்துடலாம். அதெல்லாம் டஸ்ட்லாம் எடுத்தால் தான் ஆயில் வந்து அதுக்கு வந்து கரெக்டாக சேரும். அதே டைமில் வந்து சுத்தமாகவும் இருக்கும். ஆயில் இது வந்து கிரீஸ் மாதிரி ஆகி ரொம்ப சேர்ந்ததுனாக்கா வந்து அது வந்து அப்புறம் பிடிக்க ஆரம்பிக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இது வந்து செட்டில் க்ளீன் பண்ணுறோம். இப்போ ஆயில் போட்டுடலாம். அப்படியே ஃபஸ்ட்டு செட்டில்லாம் போடுறோம். செட்டிலுக்கு வந்து டெய்லியே ஒரு ட்ராப் நம்ம வந்து 2 ட்ராப் விடணும். இது க்ளீன் பண்ணுறப்பவும் அப்படின்னு நம்ம போடுறோம். அதாவது செட்டிலுக்கு மேலே வந்து அந்த பல்லோட மூவ்மெண்ட் உள்ள பார்ட்ஸ்லாம், ராடுலாம், மூவிங் பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே போடுறோம். இது மாதிரி பார்த்துக்கங்க என்னென்ன இடத்துக்கு நம்ம போடணுங்கிறத. இது வந்து கியர் ஏரியா, இது வந்து கியர் மாதிரி இதெல்லாம் தள்ளி கொடுக்குறது, நம்ம மிஷினை தள்ளி கொடுக்கறதுக்காக வச்சுருக்க செட்டப். அது சென்ட்ரல் ராடு, செட்டிலோட சென்ட்ரல் ராடு எல்லாத்துக்குமே ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி ஆயில் போடுறப்ப தெரிஞ்சுக்கலாம் அடியில் எதனா பார்ட்ஸுங்க வந்து லூஸ் ஆகிருக்குதான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சுப்போம். லேசாக அதை செக் பண்ணி பார்த்தாக்கா தெரியும். அப்போ வந்து நம்ம வந்து அப்போவே பார்த்து டைட் பண்ணிடலாம் ஏன் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 பிளேஸில் வந்து நம்ம வந்து ஆயில் போட வேண்டியிருக்குது. எல்லாமே வந்து நம்ம 2 வாட்டி பார்த்தாச்சு. எப்படி ஆயில் போடணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பார்ட்டுங்களுக்குலாம் போட்டால் போதும். சின்ன மிஷின்லையும் இதே டைப்பில் தான் இருக்கும். கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் புரிஞ்சிடும். இப்போ மிஷினை வச்சு மறுபடியும் ஃபிட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள், அதில் வந்து ஒரு ஹோல்ஸு இங்கே ஒரு அதில் கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி ஒரு சின்ன கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் 2 பக்கமும் 2 இருக்குது. அதில் கரெக்டாக மிஷினில் மாட்டி அப்படியே சாய்ச்சி விட்டோம்னா அதுதான் பிடிச்சிக்குது நமக்கு வந்து மிஷினை. சாய்ச்சி விட்டாக்கா அதுவாக நின்றுக்கிறதுக்கெலாம் இதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து டேபிளோடு அட்டாச் பண்ணியிருக்குது. அவ்வளோதான், கரெக்டாக மாட்டிடுச்சு. இப்போ பிளேட்டை மாட்டிடலாம். நம்ம சிம்பிள் ஒர்க்கு தான். ஒரு வாட்டி 2 வாட்டி நம்மளே வந்து பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். ஆயில் போட்டுடலாம் அப்படியே கொஞ்சம். ஏன்னா மேலேருந்தும் ஆயில் போட்டால் நல்லாவே இன்னும் கரெக்டாக இதாகும் எல்லா பக்கமும். அதனால் லைட்டாக மேல் பக்கம் வந்து ஆயில் போட்டுறோம். நம்ம வந்து பிளேட்டை வச்சு 2 ஸ்க்ரூ தான் டைட் பண்ணிடலாம். அப்படியே ஏறுமறையாக டைட் பண்ணக்கூடாது. ஏறுமறையாக டைட் பண்ணோம்னாக்கா நட்டு வந்து சரியாக ஃபிட்டிங் ஆகுது. அப்புறம் பிளேட் லூஸாகவே நின்று போயிடும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ரிவர்ஸில் திருகிட்டு அதுக்கு இது பண்ணணும். மிடில் பிளேட் க்ளோசிங் பண்ணியாச்சு. மிஷின் பிளேட்டும் தள்ளி விட்டோம். ஸோ கைடும் நீடலும் மாட்டணும். ஃபஸ்ட்டு ப்ரெஷர் புட்டுன்னு சொல்கிறேன், கைடை மாட்டிடலாம். நட்டை லூஸ் பண்ணிக்கிட்டு லூஸ் பண்ணியாக வச்சுக்கிறோம். அப்படியே டைட் பண்ணிட வேண்டியான்.
இது வந்து கொஞ்சம் நல்லாவே கரெக்டாக டைட் பண்ணிடணும். கரெக்டாக உட்காந்து செக் பண்ணிக்கலாம், வேலை சுற்றி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்குது, நம்ம தொடச்சி இது பண்ணதுனால. சுற்றி விட்டோம்னா கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு நீடில் மாட்டணும். நீடில் வந்து இதுக்கு வந்து 9510 மாடல் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மாடல் அம்பர்லா. இதுக்கு வந்து நீடில் வந்து உருட்டை ஊசின்னு சொல்லுவாங்க, உருளையாக இருக்கும். அதில் வந்து நீளமான கோடு போட்டது வந்து நூல் பொறுக்கிற பக்கமாக இருக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். நம்ம உட்காந்து வைக்கிறப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும் உட்காந்துருக்க பக்கத்துலேருந்து. ரைட் ஹேண்ட் சைடில் சின்ன பள்ளம் மட்டும் இருக்கும். அதில் வந்து செட்டில் வந்து நூல் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு சின்ன காடி மாதிரி இருக்கும் நீடில். இதை நம்ம பார்த்துக்கணும். நீட்டு கோடு போட்டது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். இப்போ நம்ம வச்சுருக்க பொசிஷனில் நீட்டு கோடு வந்து தெரியுது. ஆப்போசிட்டில் அந்த சின்ன பள்ளம் மாதிரி, அதாவது செட்டில் நூல் எடுக்கிற அந்த காடி இருக்கும். அதில் பார்த்தோம்னாக்கா இதுதான் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இதுலேயே வந்து நம்ம சின்ன மிஷினுக்கு வந்து பட்டை ஊசி மாதிரி இருக்கும். அதை அப்படியே ஃபிட்டிங் பண்ண வேண்டியதுதான். பட்டை ஊசி பார்த்து அப்படியே ஃபிட் பண்ண வேண்டியதுதான். இந்த நீட்டு கோடு உள்ளது தான் லெஃப்ட் சைடு வர்ற மாதிரி நம்ம இப்போ இருக்க பொசிஷனில் பார்த்து இந்த பக்கமாக இருக்க மாதிரி வச்சு நல்லா மேலே ஏறி வச்சு டைட் பண்ண வேண்டியதுதான். அப்படியே சின்ன பெரிய ஸ்கூட்டர் கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் சின்ன டைட் பண்ணுறோம். ஓகே, கரெக்டாக போகுதா ஓரமாக போகுதான்னு செக் பண்ணுறோம். கரெக்டாக போகுது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சட்டுன்னு வேகமாக விடக்கூடாது. ஏன்னா பெண்டாக இருந்தாலோ இல்லை கேடு பெண்டாவோ நம்ம அதை டாப்பாக பண்ணியிருந்தாக்கா டமான்னு உடஞ்சிடும். அதனால் மெதுவாக சுற்றி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு அதாவது மிஷின் வந்து கொஞ்சம் டேப்பில் சரியாக லூஸ் இருக்குது மிஷினுக்கும் தலைக்கும். அதனால் வந்து அதுக்கு என்ன பண்ணலான்னாக்கா இது மாதிரி ஒரு துணியை மடித்து சக்கி வச்சுக்க வேண்டியதான். அந்த கேப்பில் வச்சிட்டோம்னாக்கா ஆடாமல் நிற்கும். இதை பார்த்துக்கணும். உங்கள் மிஷினே வந்து ரொம்ப தடவை ஆடுது அப்படின்னாக்கா இது மாதிரி கொஞ்சம் துணி, காட்டன் துணி எடுத்து மடித்து திக்னஸ் துணி எடுத்து எந்தளவுக்கு கேப் டைட் வேணுமோ அந்தளவுக்கு துணியை திக்னஸ் எடுத்து கேப்பில் வச்சு மிஷினை கவுத்து விட்டாக்கா டைட் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து ஆயில் எதாவது போகணுன்னு பார்த்துடலாம். சைடு பாரோட இதுக்கு டாப்பில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இன்னொரு வாட்டி இங்கேருந்து போடுறதையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீடில் பாரோட டாப்பும் போட்டாச்சு. இப்போ ஒரு வாட்டி போட்டுக்கிறோம். அது வந்து ராடு இன்சைடில் உள்ளே போகிறதுக்கு இதில் டாப் விட்டாக்கா உள்ளே போயிடும். அதுலேயும் போடணும். அதே மாதிரி அங்கே ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அங்கேயும் போடணும். பக்கத்துலேயே இன்னொரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று இருக்கும், அதுக்கும் போடணும். வீல் பக்கத்தில் கேப்பில் ஒரு சின்ன கேப் இருக்கும், அந்த கேப்பில் போடணும். சின்ன ஹோல்ஸ் இருக்கும் தான் அங்கேயும் போடணும். இதுதான் டாப்பில் வந்து போடுறது. இது வந்து முதல்ல வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. அடியில் வந்து மிஷினுக்கு அடியில் தான் உங்களுக்கு தெரியாது. இது வந்து இதிலெல்லாம் போட்டோம்னாக்கா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்க்குலேஷன் ஆகி ஈரமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய நம்ம மிஷின் வந்து தேய்மானம் கம்மியாக இருக்கும், தைக்கிறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து எப்படி நம்ம பெல்ட்டு போடுறது அப்படின்னு உட்காந்த இடத்துலேயே எப்படி பெல்ட்டை போகுதுன்னு பார்க்கலாம். மேலே வந்து தலையில் ஃபஸ்ட்டு மாட்டிடணும். அதில் இப்போ வந்து வீலில் வந்து பாருங்கள், இதே மாதிரி ஒரு பக்கம் லேசாக எடுத்து விட்டுட்டு அப்படியே மெதுவாக பிடிச்சி இழுத்து அது மாதிரி தான் விடணும். பார்த்துக்குங்க. இது மாதிரி தான் நூல் கொடுக்கணும். ஆமாம், அதாவது மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து அதில் மாட்டிடணும். தலையில் வந்து வீலில் மாட்டிக்கிட்டு மறுபடியும் அந்த வீலில் வச்சு பிடிச்சி அப்படியே இதை வச்சு பிடிச்சா மாதிரி மேலே இழுத்து விட்டோம்னா கரெக்டாக வீல் கரெக்டாக ஒரு கையாலேயே உட்காந்துல மாட்ட தேவையில்லை. அது பழகிக்கலாம், நீங்கள் கற்றுக்கலாம். அதே மாதிரி இது மாதிரி சுற்றுறப்போ வந்து பேக் சைடு தான் நமக்கு வந்து வீல் சுற்றணும். பார்த்துக்குங்க, இந்த வெளியில் தான் சுற்றணும். பேக் சைடு தான் நம்ம கையை வந்து பேக் சைடாக இழுத்து விட்டுட்டு மிஷின் தலையோட வீலை அப்படி இழுத்து விட்டுட்டு பெடல் பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பொசிஷனுக்கு வரும். சப்போஸ் நம்ம இழுத்து விடாமல் பண்ணாக்கா நீங்கள் பழகிறப்போ முன்னாடியே சுற்றிக்கிட்டு போவோம். அதுக்காக தான் இதை சொல்ல வரேன் நான். அதனால் வந்து எப்போதுமே வந்து மிஷின் தலையை வந்து உள்ள வீலில் வந்து சுற்றி விட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. லேசாக
பெடல் பண்ணுறப்பவே வந்து கை பழக்கம் வரணும். அப்படி வீலை சுற்றி விட்டு பெடல் பண்ணோம்னாங்க அப்படியே பேக் வழியே சுற்றிட்டே இருக்கும். பழகிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடு சுற்ற ஆரம்பிப்பாங்க. நம்மளுக்கு வந்து ஃப்ரண்டில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், வீலை சுற்றி விட்டுட்டு மிதிக்க ஆரம்பிங்க. அதுதான் அதில் வந்து ப்ரொசீஜர். இது வந்து சின்ன மோட்டரை வச்சு யூஸ் பண்ணுறோம், சின்ன பவர் மோட்டரும். இது வந்து கரண்ட்டு கம்மியாக யூஸ் பண்ணுறது. இதையும் வச்சு நம்ம வந்து பெடல் பண்ணோம்னாக்கா அதில் ஆக்சிலேட்டர் மாதிரி தான். அதில் பெல்ட்டு நான் வந்து எலாஸ்டிக் பெல்ட் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் டைட்டாக வேணும். இது வந்து எலாஸ்டிக் பெல்ட் போட்டிருக்கேன். அதனால் வந்து எடுத்தோடனே சும்மா அந்த ராடில் மாட்டி விட்டு அங்கே மாட்டிட்டு அதுக்கு பொருள் வீலில் மாட்டுறேன். வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குங்கிறனால ஃபஸ்ட் சும்மா வீலுக்குள்ளே போட்டு விட்றேன் அடியில், அப்புறமா எடுத்து மாட்டி விட்றேன். ஆமாம், இது அப்படியே மாட்டிக்க வேண்டியதுதான். இது வந்து கரண்ட் இல்லாத டைமில் பெடல் போடலாம். கரண்ட் இருந்தாக்க இந்த ஆக்சிலேட்டரை வச்சு நம்ம வந்து மிதித்து தைக்கவும் செய்யலாம். இது வந்து கரண்ட் பில்லு ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை கிளச்சு மோட்டர்னா வந்து கொஞ்சம் கரண்ட் அதிகமாக யூஸ் ஆகும். இது வந்து கரண்ட் இல்லாத டைம்லையும் தைக்கணும் போது நான் வச்சு யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அடுத்து பாபின் கேஸ் எப்படி போடலாம்னு பார்த்துக்கலாம். பாபின் கேஸு, பாபின்னு அதில் வந்து ஒரு லீப் இருக்கும், இலை ஒன்று இருக்கும். அந்த இலைக்குள்ளே விட்டு பாருங்கள், இந்த பாருங்கள் கேப் இருக்குது. அந்த இலைக்குள்ளே விட்டு டக்குன்னு இழுத்தோம்னாக்கா அப்படியே லாக் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம வந்து பாபின் கேஸை அதில் வந்து மாட்டணும். பாருங்கள், உங்களுக்காக இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணாமே பாபின் கேஸ் போடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பாருங்கள், அதில் வச்சு ப்ரெஷ் பண்ணணும். அதாவது கொஞ்சம் கேப் மாதிரி இருக்கும் பாபின் கேஸ். அந்த கேப் வந்து மேலே தெரியுற மாதிரி பிடிச்சிக்கிட்டு வச்சு ப்ரெஷ் பண்ணோம்னாக்கா உள்ளே போயிடும். அந்த பாருங்கள், அந்த கேப் இருக்கு இல்லையா, அடியிலேருந்து காட்டுறேன். அதை வந்து மேல் பக்கமாக வச்சு அந்த கேப்பு சரியான போட்டுருந்தீங்கன்னா மேலே போட்டு தைக்கி அது கரெக்டாக வச்சு அப்படி கரெக்டாக வச்சு அழுத்தினாலே லாக் ஆகிடும். அப்புறம் லாக்கை எடுத்து இழுத்துக்கணும். நம்ம அதை வந்து எடுக்கணுன்னா மட்டும் லாக்கை வந்து இழுத்து எடுக்கணும். வைக்கிறப்போ வந்து நம்ம வந்து அப்படியே வச்சு ப்ரெஷ் பண்ணனாலே லாக் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இதுதான் ப்ரெஷர். வைக்கிறப்ப நம்ம லாக்கை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. லாக்கை எடுத்துகிட்டு வைக்கக்கூடாது. வைக்கிறப்ப சும்மா ஒரு வச்சாலே டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டிங் ஆயிடுச்சுன்னு ஒரு இண்டிகேஷன் பண்ணுறது. அது அப்படி வச்சு அழுத்துறப்போ டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு நம்ம உணர்ந்துட்டோம்னா கரெக்டாக போய் செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது சவுண்டு வரலனாக்கா சரியாக ஃபிட்டிங் ஆகலை, செட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருப்பு நூல் இருக்கும், அது வேணாம். அதை எடுத்துகிட்டு ஒயிட் நூல் போட்டு எப்படி நூல் போடுறோன்னு பார்த்துடலாம். நூல் பார்த்துக்குன்னா இதே மாதிரி இதில் ஒரு வாட்டி கொடுத்துக்கலாம். ரொம்ப முறுக்கலாக வருது அப்படின்னாக்கா 2 வாட்டி, 100 வாட்டி கீழே உள்ள அதுலேயும் கொடுத்துக்கலாம், ஹோல்ஸ்லேயும் கொடுத்துக்கலாம். நான் ஒரு வாட்டியே கொடுத்துக்கிறேன். டென்ஷனில் கொடுத்துக்கிட்டோம் அப்படியே கீழே. அதுக்கு பிறகு டேக்அப் லிவர், டேக்அப் பார்ட் லிவர் அதுன்னு சொல்லுவாங்க. அந்த பார்ட்டில் குடிச்சிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த பேட்டுக்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரவுண்டு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை போய் நம்ம வந்து கீழே நீடில் கொடுத்துட வேண்டியதுதான். அப்படியே நீடில் லேசாக த்ரெட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு குத்தி எடுத்தோம்னாக்கா பாபின் கேஸில் உள்ள நூலை எடுத்து வரும். ரொம்பவும் டைட்டாக எடுக்கக்கூடாது, லேசாக லூஸ் விட்டு அப்படி ஒரு குத்தி எடுத்தோம்னாக்கா பாபின் கேஸில் உள்ள நூலையும் எடுத்துகிட்டு வரும். ரெண்டையும் பிடிச்சி இழுத்து வச்சு துணியில் வச்சு தைக்க வேண்டியது தான். இதுதான் மெத்தடு. அது மாதிரி தான் பாருங்கள். அப்படி குத்தி எடுத்தோம்னாலே நீடில் த்ரெட் எடுத்துகிட்டு வருது பாருங்கள், கருப்பு நூல் எடுத்துகிட்டு வருது. அவ்வளோதான். 2 நூலையும் சென்டரில் விட்டு ஒரு துணியை வச்சு தைக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிஷினை எப்படி ஆயில் போடுறது, க்ளீன் பண்ணுறது, எப்படி மெயின்டைன்ஸ் பண்ணுறது, எப்படி தைக்கிற பொசிஷன்லேயே நம்ம எப்போதும் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். இது மாதிரி நம்ம அப்பப்போ மிஷினை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம ஆயில் போட்டு அப்பப்போ வச்சோம்னாலே மிஷின் வந்து தைக்கிற கண்டிஷன்லேயே இருக்கும். முடிஞ்சால் ஒரு கவர், துணியிலே ஒரு கவர் தைச்சி தைக்காத டைம்களில், வீட்டில் உள்ள மிஷினாக இருந்தால் தைக்காத டைமில் வந்து ஒரு கவர் ஒன்று தைச்சி அதை மாட்டி விட்டோம்னாக்கா கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.